நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குமார். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜேசிபி 3DX ஜேசிபி டீசல் மேக் இன்ஜினை எப்படி அசம்பிள் பண்ணுறது என்பது தான் ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்ஜின் ரீபோர் பண்ணுறதுலேருந்து கடைசியாக ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் ஃபுல் வீடியோவாக இதில் பதிவு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோவை பார்க்கலாம். முதல்ல எடுத்தோடனே பிளாக்கை ஓவர் சைஸுக்கு போர் பண்ணுறாங்க. சிலி வடிக்கிறதுக்காக பிளாக்கெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வந்து போர் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக அந்த போருக்கு சிலிவு தகுந்த மாதிரி சிலி வடிக்கிறாங்க. இந்த சிலிவு சைஸ் 106 ஓவர் சைஸு. ஏற்கனவே 4 போரும் போர் பண்ணிட்டாங்க இந்த லைனருக்கு சிலிவுக்காக. இப்போ சிலிவை ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் வச்சு சிலிவை ப்ரெஸ் பண்ணி அழுத்துறாங்க. இது 2வது ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு போர் பண்ணாங்க, 2வது அந்த போருக்கு தகுந்த மாதிரி சிலிவை இறக்குறாங்க. இப்போ சிலிவு இறக்கி முடித்த உடனே அந்த சிலிவில் சில பிசுறு இருக்கும், அதெல்லாம் அது க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இப்போ க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது மெயினை செட் பண்ண வேண்டியதான். வாஷ் பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ சொருகிறது அது நாசில் மாதிரி இருக்கும். மெயினுக்கு ஆயில் வர்றது 5 ஜோனல்லையும் 5 நாசில் இருக்கும், அதை போட்டாச்சு. இப்போ அடுத்தது மெயின் பேரிங்கை ஃபிட் பண்ணுறாங்க. மெயின் பேரிங் ஃபிட் பண்ணியாச்சு. மெயின் ஷாஃப்ட்டை ஃபிட் பண்ணுறாங்க. மெயின் பேரிங்கை சுற்றி விட்டு நல்லா ஃப்ரீ பண்ணிக்கிறாங்க. அந்த மெயின் ஜானலில் ஆயிலை விட்டாச்சு. இது த்ரஸ்ட் வாஷர், அந்த கிராங்க் ஷாஃப்டினுடைய கிளியரன்ஸுக்காக. த்ரஷ் வாஷரும் ஃபிட் பண்ணியாச்சு. நண்பர்களே, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும், இல்லைனா பொறுமையாக சொன்னோம்னா 2 மணி நேரத்துக்கு மேலே வரும் இந்த வீடியோ. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இதை ஒரு 2 தடவை போட்டு பார்த்திங்கன்னா க்ளீன் ஆகிடும். த்ரஷ் வாஷரை ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்த பீஸு பேஸ்ட்டு நல்லா தடவிட்டு, இதுதான் அடுத்த பீஸு கிராங்க் கேஸ். பேஸ்ட்டு தடவிட்டாங்க. இப்போ கிராங்க் கேஸை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ கிராங்க் ஷாஃப்ட் மெயின் போல்டு. இதுதான் மெயின் போல்டு. 10 போல்டு. மெயினுக்கு டார்க் பண்ணிட்டாங்க. மெயினுக்கு டார்க் அடித்தாச்சு. இது கிராங்க் கேஸனுடைய சைடில் வர போல்டுங்க. 10 சைஸ். இதை ஃபுல்லாக டைட் பண்ணோம்னா
கிராங்க் ஷாஃப்ட் ஃபிட்டிங் வேலை முடிஞ்சிடுது. கிராங்க் ஷாஃப்ட்டை ஃபிட் பண்ணியாச்சு, மெயினுக்கும் டார்க் அடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பிஸ்டன் ஃபிட்டிங். பிஸ்டனில் ரிங்ஸ் எல்லாம் மாட்டியாச்சு, கனெக்டிங் ராடுங்களில் பேரிங்கும் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பிஸ்டனை ஃபிட் பண்ணிட்டோம்னா பிஸ்டனை மாதிரிக்கும் ஒர்க் ஷாப்லேயே முடிச்சோம்னா பிளாக் வேலை முடிஞ்சிடும். அடுத்தது நம்ம சைட்டில் போய்ட்டு மீதி வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். பிஸ்டன் 4 போட்டு கனெக்டிங் ராடை டைட் பண்ணிட்டோம்னா பிளாக் வேலை முடிஞ்சிடுது. பிஸ்டனெல்லாம் போட்டு கடைசியாக கனெக்டிங் ராடுக்கு டார்க் வச்சு அடிச்சிட வேண்டியதான். பிஸ்டனை மூட்டி வச்சு கனெக்டிங் ராடுக்கும் டார்க்கை அடித்தாச்சு. பிஸ்டனு, கனெக்டிங் ராடு, மெயின் எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்தது இப்போ சைட்டில் நம்ம மீதம் உள்ள சர்வீஸ் பொருளெல்லாம் மாட்ட போகிறோம், அதையும் பாருங்கள். இதுதான் ஒர்க் ஷாப்பில் பார்த்த பிளாக்கு. இப்போ சைட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். அடுத்தது கீர் கேசிங். இது உள்ளதான் கீரெல்லாம் வரும். கிர்லோஸ்கரில் இது கிர்லோஸ்கர் மாதிரி வராது, ஜேசிபி இன்ஜினில் ஃபுல்லாக ஆப்போசிட்டு. கிர்லோஸ்கரில் ஃப்ரண்ட்டில் வரும் கீர் கேசிங், பேக் சைடில் ப்ளைவில். ஜேசிபி இன்ஜினில் ப்ளைவில் சைடில் தான் கீர் கேசிங். கீர் கேசிங்கை ஃபஸ்ட்டு பிளேட்டை மாட்டிட்டோம், போட்டு எல்லா போல்ட்டும் டைட் பண்ணிடுறோம். ஆயில் பம்பு, லூப்ரிகேட்டிங் பம்ப், அது எங்கே வருது பாருங்கள். மெயின் ஷாஃப்ட்டுக்கும் பிளாக்கை தலைகீழ வச்சுருக்கோம், நம்ம கீழே வருது ஆயில் பம்பு. இப்போ டாப் சைடில் சம்பு சைடு தான் வச்சுருக்கோம். பிஸ்டனுடைய டாப்பில் கீழே இருக்குது தலைகீழ. ஆயில் பம்பை மாட்டிக்கிறோம். அடுத்தது டேப்பட்டில் ஆயில் நினச்சி 8 டேப்பட்டையும் போட்டுடுறோம். ஒரு சிலிண்டருக்கு 2 டேப்பட்டு, 8 டேப்பட்டை போட்டுடுறோம்.
இதாக இருக்குது பாருங்கள், டேப்பட்டு தான் போட்டிருக்கோம் பாருங்கள். டேப்பட்டை போட்டாச்சு. இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இதை தெரியுத ஹோல்ஸ், இதில் தான் நம்ம வந்து டைமிங் வைப்போம். இப்போ கேம் ஷாஃப்டில் ஆயில் தடவி கேம் ஷாஃப்டை இப்போ டேப்பட்டு போட்டோம் இல்லையா, அந்த ஹோல்ஸில் சொருகிட வேண்டிதான். இனிமேல் தான் இன்ஜின் டைமிங் வைக்க போகிறோம். கவனமாக பாருங்கள், அது தெரியுது பாருங்கள் ஹோல்ஸ். அந்த ஹோல்ஸ் தள்ளுறோம் பாருங்க, அந்த இடத்துக்கு நேராக உள் சைடில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த போல்ட்டு போகிறோம் பாருங்கள், அந்த ஹோல்ஸில் போட்டு லாக் பண்ணிடணும் கேம் ஷாஃப்டை. இப்போ இது ஃப்ரண்ட்டு சைடில் ஒரு ஹோல்ஸ் சொன்னோம் இல்லையா, அந்த ஹோல்ஸில் ஒரு போல்ட்டு போட்டுருவோம் பாருங்கள். இப்போ இந்த சைடு பிஸ்டனும் அந்த கடைசி பிஸ்டனும் மேலே வர்ற மாதிரி வச்சோம்னா கிராங்க் ஷாஃப்டில் இருக்கிற ஓட்டை சென்டர் பண்ணி அந்த ஓட்டையில் கரெக்டாக வச்சோம்னா இப்போ டாப் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிஸ்டனும் 4th பிஸ்டனும் டாப்பில் இருக்கும் கரெக்டாக வச்சோம்னா. கரெக்டாக அந்த ஹோல்ஸில் வச்சுட்டோம், ஒரு போல்டு லாக் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ சென்டர் கரெக்டாக இருக்குது. இப்போ டாப் செட் பண்ணிட்டோம். இப்போ இன்ஜின் டைமிங் வைக்க போகிறோம். கேம் ஷாஃப்டை அந்த ஹோல்ஸில் கரெக்டாக வச்சு ஒரு போல்டு வச்சு லாக் பண்ணியிருக்கோம் கேம் ஷாஃப்டை. இப்போ வந்து மெயின் கீரை ஃபிட் பண்ணிட்டோம். அதில் ஒரு பின் இருக்கும், அந்த பின்னும் கிராங்க் ஷாஃப்டினுடைய பின்னும் ஹோல்ஸும் அதில் போய் ஃபிட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். கிராங்க் ஷாஃப்டை டாப்பில் வச்சுட்டோம். கேம் ஷாஃப்டையும் அந்த ஹோல்ஸுக்கு நேராக டைமிங்கில் வச்சுட்டோம். கிராங்க் ஷாஃப்டினுடைய புள்ளி கீர் அதுவே அந்த பின்னை கரெக்டாக வச்சுட்டோம். அடுத்தது பம்பு டைமிங். இப்போ இன்ஜின் டைமிங் வச்சுட்டோம். பம்பை பாருங்கள், அந்த ஹோல்ஸ் பாருங்கள். பம்பு ஷாஃப்டினுடைய அந்த காடியும் அந்த கடைசியினுடைய ஃபஸ்ட்டு ஹோஸையும் பாருங்கள். அந்த ஸ்டெப்பு கரெக்டாக இருக்கும். அந்த கார்னர் அந்த பம்பு காடி அந்த வெட்டு வாட்டம் இருக்குது பாருங்கள், அந்த காடியும் ஃபஸ்ட்டு இதுவும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு சிலிண்டரை வச்சு டைட் பண்ணிக்கிறோம். பம்பு டைமிங் இப்போ ஃபஸ்ட்டு சிலிண்டரில் இருக்குது. பம்பை டைட் பண்ணிட்டோம். இப்போ பம்பு கீரையும் மாட்டிக்கிறோம். இப்போ எதையுமே நம்ம காட்டினோம்னா மாறிடும். கேம் ஷாஃப்ட்டு, கிராங்க் ஷாஃப்ட்டு எல்லாம் லாக் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பம்பையும் லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு சிலிண்டரில் வச்சு லாக் பண்ணியிருக்கோம். அப்படியே வச்சு கீரை ஃபுல்லாக டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிடணும்னா 3 கீரும் மேட்ச் ஆகிடும். அதன் பிறகு டைட் பண்ணிவிட்டு சுற்றினோம்னா ஒன்றும் ஆகாது. இன்ஜின் டைமிங் வச்சுட்டோம், பம்பு டைமிங்கும் வச்சுட்டோம். இப்போ கிராங்க் ஷாஃப்டினுடைய எக்ஸ்ட்ரா ஸ்பேஷர் அது ஆயில் சீல் அதில் தான் ஓடும். அதையும் டைட் பண்ணிக்கிறோம்.
இப்போ கியர் கேசிங் வேலை முடிஞ்சிடுது. இன்ஜின் டைமிங் வச்சுட்டோம், பம்பு டைமிங்கும் ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ மேல் கவரை இப்போ லாக்கை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்துக்குங்க, இது மாதிரி தான் வைக்கணும். கொஞ்சம் கீர் மாறிட்டாலும் பிரச்சனையாகிடும், ஷார்ட் ஆகாது. ஒரே நேர்கோட்டில் இருக்குது பாருங்கள். பம்பு ஷாஃப்ட்டு, கேம் ஷாஃப்டினுடைய அந்த போல்டு, கிராங்க் ஷாஃப்டினுடைய அந்த பின்னு ஒரே நேர்கோட்டில் இருக்கும். 3 கீரும். இப்போ கீர் கேசிங்க அந்த போல்டெல்லாம் எடுத்துடுறோம். கேம் ஷாஃப்ட்டு கீரில் ஃபிட் பண்ணி அதெல்லாம் போல்டை எடுத்துட்டோம். எடுத்து இதை ஃபிட் பண்ணுற வேண்டியதான். ஃபிட் பண்ணிட்டோம். அதை அடுத்தது புள்ளி. பெல்ட் டென்ஷனர் அட்ஜஸ்ட்மெண்ட் சின்னது. அதுக்கு முன்னாடி கிராங்க் புள்ளியினுடைய சீல் அடித்து கிராங்க் புள்ளியும் மாட்டிட்டோம். பெல்ட் டென்ஷனர் பிக் இது, அதையும் டைட் பண்ணிடுறோம். அடுத்தது சம்பை மாட்டிடுறோம். ஆயில் சம்ப். இதில் கேஸ்கட் வராது, பேஸ்ட் நிறைய அப்ளை பண்ணி ஃபிட் பண்ணுற வேண்டியதான். அந்த சம்பில் ஆயில் பம்புக்கு போகிற ஓஸ் ஒன்று இருக்குது பாருங்கள், பைப்பு. அதில் ஒரு ஓரிங் வரும், அதை போட்டுடணும். போட்டு பேஸ்ட்டை வச்சு லாக் பண்ணுற வேண்டியதான். சம்பை டைட் பண்ணுற வேண்டியதான். சம்பை டைட் பண்ணிட்டோம். பிளாக்கை திருப்பியாச்சு இன்ஜினை. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சிலிண்டரும் 4th சிலிண்டரும் டாப்பில் இருக்குது பாருங்கள், பிஸ்டன் டாப்பில் இருக்குது. அதான் நம்ம டைமிங் வச்சுது. இதுதான் ஹெட்டு லேத்து கொடுத்து வேலை செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. இது கேஸ்கட்டு, ஹெட் கேஸ்கட்டு. இப்போ அடுத்தது ஹெட்டை தான் போட போகிறோம். ஹெட்டு லைட்டாக பேஸ்ட்டு தடவி கேஸ்கெட்டை ஃபிட் பண்ணுறோம். கரெக்டாக அந்த ஹோல்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வச்சிட்டோம். இப்போ அடுத்தது ஹெட்டை தூக்கி வைக்கிறோம். ஹெட்டை தூக்கி வச்சாச்சு. கரெக்டாக ஃபிட் ஆகிடுது. இப்போ ஹெட்டு போல்டை போட்டுறோம், போட்டு டைட் பண்ணிடுறோம். ஹெட்டு போல்டை எல்லாம் பக்காவாக டைட் பண்ணிடணும். அடுத்தது புஷ் ராடு.
இந்த புஷ் ராட் வந்து இன்ஜின் பிளாக்கில் டேப்பட் போட்டோம் இல்லையா, அந்த டேப்பட்டில் போய் இந்த புஷ் ராட் படியும். எட்டு புஷ் ராட் இருக்கும். ஒவ்வொரு டேப்பட்டுக்கும் ஒன்று ஒன்று போட்டு ரேக் ராம் அசம்பிளியை ஃபிட் பண்ணுற வேண்டியதான். அந்த 8 புஷ் ராடிலையும் உட்கார்ற மாதிரி ரேக்கரை ஃபிட் பண்ணிவிட்டு டைட் பண்ணுற வேண்டியதான். இப்போ ரேக் ராம் அசம்பிளியை ஃபுல்லாக டைட் பண்ணிடுறோம். அடுத்தது ரேக் ராம் அசம்பிளியில் வால்வு கிளியரன்ஸு பார்த்துட்றோம். இப்போ டாப்பில் ஏற்கனவே ஆல்ரெடி டாப்பில் தான் இருக்குது, அந்த ஹோல்ஸில் வச்சிடணும். டாப்புனாலே இந்த ஃப்ரண்ட்டு புள்ளியில் ஒரு அலன் ஸ்க்ரூ வரும், 6 mm அலன் ஸ்க்ரூ. அதை கட்டிட்டு ஒரு போல்ட்டை டாப்பில் வச்சு சுற்றினோம்னா கரெக்டாக ஃபிட் ஆகிடும். கிர்லோஸ்கரில் ப்ளைவில் சைட்லேருந்து 1 2, ஜேசிபி இன்ஜினில் ரேடியேட்டர் சைட்லேருந்து வரும் 1 2. இப்போ ரேடியேட்டர் சைட்லேருந்து ஃபஸ்ட்டு வால்வு எக்ஸாஸ்ட்டு, அடுத்தது இன்லெட்டு, அடுத்தது எக்ஸாஸ்ட்டு, இன்லெட்டு, இது மாதிரி மாறி மாறி வரும். இப்போ என்ன பண்ணணும், இப்போ டாப்பில் வச்சு புஷ் ராடை சுற்றி பார்க்கணும். அந்த 2 வால்வும் ஃப்ரீயாக இருக்கும். அடுத்த சுற்றில் 4th 2ம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து ஃபஸ்ட் சிலிண்டரு, ஃபஸ்ட்டு வால்வு, 2வது வால்வு, 3வது வால்வு கிடையாது, 4 5 இதை மட்டும் வால்வு கிளியரன்ஸை செக் பண்ணிக்கணும். 1 2 3 கிடையாது, 4 5 ஃபஸ்ட் ரவுண்டில் இந்த 4 வால்வுக்கு மட்டும் கிளியரன்ஸ் செக் பண்ணிக்கணும். நாலு வால்வு கிளியரன்ஸ் செக் பண்ணிட்டோம். அடுத்த ஒரு ரவுண்டு அந்த பின்னை எடுத்துகிட்டு அடுத்த ரவுண்டு சுற்றணும். சுற்றியாச்சு. அந்த பின்னை சொருகணும்னா அடுத்த ரவுண்டு. இப்போ வந்து 8 7 6 5 4 கிடையாது 3 இந்த 4 வால்வை இப்போ கிளியரன்ஸ் செக் பண்ணிக்கணும். 8 இன்லெட்டு 7 எக்ஸாஸ்ட்டு அதே மாதிரி மாறி மாறி வரும். ஃபஸ்ட்டு வால்வு 8th 8வது வால்வு 7வது வால்வு 6வது வால்வு 5 4 கிடையாது 3வது வால்வு. இந்த 4 வந்து 2வது டைம்.
அவ்வளோதான். இந்த 4 வால்வும் செக் பண்ணிட்டோம். இப்போ வால்வு கிளியரன்ஸு முழுமையாக முடிஞ்சிடுது. எட்டு வால்வுமே செக் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் ரவுண்டில் 4, ரெண்டாவது ரவுண்டில் 4 வால்வு. இது போல் தான் வால்வு கிளியரன்ஸ் வைக்கணும், செக் பண்ணணும். டேப்பட் கிளியரன்ஸ், வால்வு கிளியரன்ஸ்னு சொல்லுவாங்க, டேப்பட் கிளியரன்ஸ்னு சொல்லுவாங்க. இது லிஃப்ட்டு. இந்த லிஃப்ட் பம்பை மாட்டிக்கிறோம். இந்த லிஃப்ட் பம்பில் ஒரு பின்னு இருக்கும். அது அந்த பின்னு கேம்ப் ஷாஃப்ட்டில் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பின்னை சொருகிட்டு இந்த 3 போல்ட்டை போட்டு டைட் பண்ணுற வேண்டியதான். லிஃப்ட் பம்பை மாட்டிட்டோம். இது ஆயில் கூலர். ஆயில் கூலரை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிட்டோம். இந்த ஆயில் கூலருக்குள்ளே 2 ஓரிங் வரும். அந்த ஓரிங்கை வச்சுட்டு கூலரை ஃபிட் பண்ணணும். இதுதான் கூலர், ஆயிலை கூல் பண்ணுறது. இது கவர், இந்த அலுமினிய பாடி கவர். கூலரை ட்ரை பண்ணிட்டோம். அந்த கூலர் பாடிக்கு வர ஜாயின் இங்கே கரெக்டாக ஃபிட் பண்ணி கவரை மாட்ட வேண்டியதான். கூலர் ஜாயிண்ட் ஃபிட் பண்ணிட்டோம். இதுதான் இன்ஜின் பிளாக்கில் வர இந்த இடத்துல தான் கூலரை ஃபிட் பண்ண போகிறோம், ஆயில் கூலரை. பேஸ்டெல்லாம் தடவிட்டோம். இப்போ கூலரை ஃபிட் பண்ணுற வேண்டியதான். இதுதான் இன்ஜின் ஆயிலை கூல் பண்ணுற கூலர். கூலரை டைட் பண்ணிட்டோம். அடுத்தது நாசியில் மாட்டிக்கலாம். ஏன் நாசியில் கடைசியாக மாட்டுறோன்னா, இப்போ நம்ம டைமிங் செக் பண்ணுறதுக்காக இன்ஜினை சுற்றும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கம்ப்ரஸர் மறிக்கும். அதனால் கடைசியாக மாட்டிக்கலான்றதுனால விட்டுட்டோம். இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிடுது. இப்போ நாசியில் மாட்டிக்கலாம். இப்போ நாசிலெல்லாம் ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு ஓட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், டைட் பண்ணிட்டோம். இன்லெட்டு மேனிஃபோல்ட்டை
மாட்டியாச்சு. இன்லெட் மணிஃபோல்டை மாட்டி டைப் பண்ணியாச்சு. அடுத்தது ராக்கர் கவர், வால்வ் டோர். அந்த பழைய சீலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புது சீலை ஃபிட் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணிட்டோம். அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு புது சீலை ஃபிட் பண்ணிடலாம். புது சீலை அப்படியே வச்சு அழுத்தி கையால் ப்ரெஸ் பண்ணாலே அழிஞ்சிடும். இருந்தாலும் லைட்டாக தட்டிக்கலாம், லேம்பாக தான் இருக்கும். கையால் அழுத்தி ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகிடும். அந்த ஹோல்ஸுக்கு தான் நாசில் படியும், ஆயில் லீக் ஆகாமல் இருக்குது. சில வண்டியில் ஆயில் இது வழியாகவே தெறிக்க ஆரம்பிக்கும். இன்ஜின் ஆயில் வெளியில் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த 4 சீல் நாசில் வழியாக சீலை ஃபிட் பண்ணிட்டோம். அடுத்து வால் டோர்னுடைய ஜாயிண்ட்டை ஃபிட் பண்ணி வால் டோரை ஃபிட் பண்ணுற வேண்டிதான். நாசிலில் எப்படி படியுது பாருங்கள், அந்த சீல் கரெக்டாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் ஆயில் தெறிக்காமல் இருக்கும். வால் டோரை ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ எல்லா வால் டோர் போல்டெல்லாம் போட்டு டைட் பண்ணிடுறோம். அடுத்தது ஹெச்பி லைன், பம்புக்கும் நாசிலுக்குள்ள கனெக்ஷனை போட்டுக்கிறோம். ஹை ப்ரெஷர் லைன், ஹெச்பி லைனை மாட்டிட்டோம். இந்த நாசிலுக்குள்ளே ஸ்னாப் ரிங்கு ஒன்று வரும் ஹெச்பிக்குள்ளே, அந்த ஸ்னாப் ரிங்கை போட்டுருவோம். எதுக்குன்னா அது ஓவர்ஃப்ளோ பைப்பு, லீக்கா பைப்புக்கு மாட்டுறதுக்காக. அந்த ஸ்னாப் ரிங்கில் தான், இதில் போல்டு கிடையாது, அந்த ஸ்னாப் ரிங் லாகில் தான் அந்த லீக்கா பைப்பினுடைய பைப்பு படியும். ஸ்னாப் ரிங் போட்டோம் நாசிலுக்குள்ள. அந்த ஓவர்ஃப்ளோ பைப்பையும் ஃபிட் பண்ணிட்டோம். அவ்வளோதான் நண்பர்களே, வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ டீசல் லைனெல்லாம் கொடுக்க வேண்டியதான். இப்போ டெம்பரரியாக இப்போ நம்ம வெளியிலேயே வச்சு ஷார்ட் பண்ண போகிறோம். அதனால் டீசல் லைனை கொடுக்குறோம். வெளியிலே பேட்டரியை வச்சு ஷார்ட் பண்ணுற வேண்டியதான். ஷார்ட் பண்ணிவிட்டு அப்புறமா எடுத்து இன்ஜின் வண்டியில் ஃபிட் பண்ணிட வேண்டியதான். டீசல் லைனெல்லாம் கொடுத்தாச்சு. அந்த சைடில் எலக்ட்ரிக் லைனும் கொடுத்தாச்சு. இப்போ ஷார்ட் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான் நண்பர்களே, இது போல் தான் அசம்பிள் பண்ணணும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குமார். நன்றி, வணக்கம்.